எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது அப்டேட் வந்து கிடச்சிருக்கு காயின் பேரில். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ரொம்ப முக்கியமான அப்டேட்டும் கூட, எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு அப்டேட். சரிங்களா? என்ன அப்படின்னா, சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கிறது வந்து கேம்ஸ். சரிங்களா? ஸோ அந்த கேம்ஸ் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து வீடியோ வந்து நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இந்த சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே வந்து காயின் பேரை பற்றி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் தவறாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், காயின் பேர் ஓப்பன் பண்ணிக்கலாம். டோட்டல் வந்து $64 நான் வச்சுருக்கிறேன் எடுக்காமல். ஏன்னா அடுத்த லெவலுக்கு நான் அப்கிரேட் பண்ணணும், அதுக்காக வச்சுருக்கிறேன். இப்போ கேம்ஸ் கேஷினோ வந்துருக்கு பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணினா காயின் பேர். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இன்னும் ஓப்பன் ஆகும். டோட்டல் கேம் வேலட் பேலன்ஸ், டோட்டல் கேம்ஸ் பிளேடு, கேம்ஸ் ஏர்னிங்ஸ். நான் எதுவுமே பண்ணலை இது வரைக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ தான் புதுசாக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஹெட் அண்ட் டெயில் அப்படிங்கிற ஒரு கேம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராக் பேப்பர் சிசர்ஸ், ஸோ அது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின் வீலு அது கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்பர் கெஸ்ஸிங் அது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து டைஸ் ரோலிங் அது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கார்டு ஃபைண்டிங் இது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்பர் ஷாட் இது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து போல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எத்தனை கேமு, 1 2 3 4 5 6 7 8 கேம் கொடுத்துருக்காங்க. ஸோ 8 கேமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேம் தான். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ரியல் கேம் விளாட்லாம், டெமோவும் விளாண்டு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெமோ விளாண்டு பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஹெட் அண்ட் ட்ரெயில் இப்போ டெமோ போகிறோம். டெமோ போனீங்கன்னா அப்படி நான் டெமோ விளாண்டுருக்கேன். சரிங்களா? ஸோ அமௌண்ட் வந்து 1 USDலேருந்து 100 USD வரைக்கும் பண்ணிக்க முடியும். சரி, நான் ஒரு USD போடுறேன். போட்டு செலக்ட் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஹெட்டாக டெய்லாக ஹெட் செலக்ட் பண்ணிக்கிங்க. ப்ளே பண்ணுங்கள். ப்ளே பண்ணிங்கன்னா அப்படியே வந்து அது வந்து சுத்தம் பாருங்கள், அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ அதுவே வந்து ஹெட்டாக டெய்லான்னு கொடுக்கும். சரியா? ஹெட்டு இப்போ நான் வந்து வின் பண்ணிட்டேன். சரிங்களா? எனக்கு $1 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆட் ஆகாது, சும்மா வந்து நம்ம டெமோக்காக. சரியா? ஸோ அடுத்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ரியல் கேம் வந்து விளாட்லாம், பேமெண்ட் பண்ணலாம். உங்கள்கிட்ட வந்து பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து என்ன பண்ணலாம், ஒரு USDலேருந்து 100 USD வரைக்கும் நீங்கள் பே பண்ணி விளாடலாம். இதில் மூலமும் நீங்கள் வந்து இன்கம் எடுக்க முடியும். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராக் பேப்பர்ஸ். ஸோ அது ப்ளே டெமோவை பார்க்கலாம். ஸோ இதுலேயே வந்து $1 போட்டுக்குவோம். சரியா? போட்டு ராக்கா பேப்பரா சிசர்ஸ் கிளிக் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று கிளிக் பண்ணிக்கிங்க, ப்ளே பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி காட்டு பாருங்கள். யூவான் நான் ஜெயிச்சிட்டேன். சரிங்களா? ஸோ இது மூலம் எனக்கு $1 வந்து ஆட் ஆகும். அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து ஸ்பின் வீல் சுற்றி வருது. தெரியும், நீங்கள் இப்போ பண்ணியிருப்பீங்க. சுற்றி வருது பாருங்கள். இதில் வந்து ஒரு $10 சும்மா வச்சுக்குவோம். $10 வச்சுக்குவோம். $10 வச்சுட்டு நான் வந்து ப்ளூ கொடுத்துட்றேன். ப்ளூ கொடுத்துட்டு ப்ளே பண்ணுறேன். இதில் நான் வின் பண்ணிட்டேன் ப்ளூ. சரிங்களா? ஸோ எனக்கு $20 கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம் ப்ளூ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்பர் கெஸ்ஸிங், இதையும் விளாண்டு பார்ப்போம். நம்பர் கெஸ் பண்ணுறது. சரிங்களா? இதில் $1 ஸ்டார்ட் கேம். ஸோ இதுலேயே வந்து நீங்கள் விளாண்டுக்கலாம். $10 போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு $1 போட்டிங்கன்னா 5 சான்ஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இதுவும் வந்து இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் யூஸ்ஃபுல்லான கேம் தான். சரிங்களா? வெளியே வந்துடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைஸ் ரோலிங். சரிங்களா? ஸோ அதையும் விளாடலாம். நீங்கள் டைஸில் வந்து ஒரு மினிமம் ஒரு $10 போட்டுக்குவோம். சரியா? $10 போட்டுக்கிறீங்க. டைஸ் எது வேணால் செட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 வரைக்கும் இருக்குது. ஸோ வந்து 6 கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு ப்ளே பண்ணுவோம். சரியா? இந்த பாருங்கள், மேலே ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ நான் வின்னு. சரிங்களா? எனக்கு வந்து
$20 கிடைக்கும் இந்த மாதிரி. ஸோ இது வந்து நல்ல ஒரு கேம், அருமையான கேமு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கார்டு ஃபினிஷிங், இதையும் விளாண்டு பார்க்கலாம். கார்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுலேயும் வந்து ஒரு $10 போட்டுக்குவோம். ப்ளே பண்ணணும், செலக்ட் பண்ணணும், எந்த கார்டுன்னு செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ க்ரீன், இதை நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆர்டின் செலக்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிக்குவோம். மேலே பாருங்கள் இந்த மாதிரி வரும், அதில் வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ அதுவே செலக்ட் பண்ணால் பாருங்கள் எதுன்ற அதுவே காட்டும். சரி, நான் இதெல்லாம் ஸ்டக் ஆகுது, பார்ப்போம். அடுத்த கேம் பார்ப்போம். அடுத்து வந்து நம்பர் ரோலு, நம்பர் ஸ்லாட், சரிங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா விளாட்லாம். இதுலேயும் வந்து ஒரு $10 போட்டுக்குவோம். என்டர் நம்பர், அதாவது நம்பரை நீங்கள் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க, அதாவது 10க்குள்ளே இருக்கணும், சரிங்களா? இப்போ வந்து உதாரணத்துக்கு 66 கொடுப்போம். ப்ளே பண்ணுவோம். சாரி, 0லேருந்து 9க்குள்ளே இருக்கணும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2ன்னு கொடுத்துக்கலாம். ப்ளே பண்ணுவோம். இன்வெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு $10 பண்ணுவோம். நம்ம 2 கொடுத்துலாம். இப்போ ப்ளே பண்ணுவோம். பாருங்கள் மேலே ஓடுது பாருங்கள், கடைன்னு ஓடும். அது கரெக்டாக வந்து நிற்கும். எந்த நம்பர் நிற்கிதோ அது வின்னு நமக்கு. இல்லை அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து நான் போயிடும் நமக்கு. ஓகே, நான் வந்து வின்னு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் வந்து இது வந்து டெமோ, இது எல்லாமே டெமோவாக காட்டியிருக்காங்க. ப்ளே ரியல் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் நீங்கள் வந்து விளாட முடியும். விளாண்டு நீங்கள் இன்கம் எடுக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதில் நான் ஒரு டேலண்டான ஆள், நான் நல்லா பண்ண முடியும், நல்லா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன், நல்லா இன்கம் எடுப்பேன், இதுலேயும் நீங்கள் வந்து இன்கம் எடுத்துக்கலாம், சரிங்களா? லாஸ் ஆகிறது, ப்ராஃபிட் மேக் பண்ணுறதெல்லாம் உங்களோட ரிஸ்க் தான், சரியா? ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க காயின் பேரில். ஸோ நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. தேங்க்யூ ஸோ மச்.